Hi guys, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிருந்தாங்க ஆலியா மனசாவை ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துச்சு. நான் நினைச்சேன் அவங்கள ட்ரோல் பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு. சில பார்த்தா நிறைய இருக்கு. ஆலியா மனசா ஃப்ரிட்ஜ் டூர், ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் டூரா என்னென்ன பண்றான் பாருங்க. நான் அந்த சீரியல்லாம் பார்த்தது கிடையாது. ராஜாராணி சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சீரியல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்ப ரீசெண்டா வந்துட்டு ஏதோ மீம் கிரியேட்டர்ஸ் வந்துட்டு ஏதோ ஆவி பிடிக்கிற சீன் அப்படின்னு இதை ஷேர் பண்ணிட்டு விட்டுட்டு இருந்தானுங்க. அப்பதான் இந்த ஆலியா மனசா வந்து ராஜாராணி சீரியல்ல நடிச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நான் கடைசியா ஆவி பிடிக்கிறப்ப பார்த்தது இப்பதான் ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்னு பாக்குறேன். வா வாத்தியாரே ஆலியா மனசாவை ட்ரோல் பண்ணலாம். அவங்க ஃப்ரிட்ஜ் டூர் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு ஆலியாக்கா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ இல்ல கிளைமோ எதுவுமே கொடுத்துறாதீங்க. யூடியூப்ல வந்துட்டு ஃபேர் யூஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, தெரிஞ்சா சரி. நம்மளோட நார்மல் லைஃப்ல டூர் அப்படிங்கிறது கொடைக்கானல் போறது, அப்படி இல்லன்னா ஊட்டி போறது, அப்படியும் இல்லன்னா ஏதாவது பார்க்க போறது, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லன்னா அப்பா வந்துட்டு ஃபேமிலியோட டூர் போலாம் அப்படின்ட்டு பழனியோ இல்ல திருப்பதியோ கூப்பிட்டு போயிருவாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் டூர்ன்றது இதுதான். ஆனா செலிபிரிட்டிக்கு மட்டும்தான் ஃப்ரிட்ஜ் டூர், வாஷிங் மிஷின் டூர், கிச்சன் டூர், பாத்ரூம் டூர், பெட்ரூம் டூர், காரிடார் டூர். எப்படி பாக்குறேன்னா பாக்குறவனுங்க வந்து இப்ப இந்த வியூவர்ஸ் நீங்க பாக்குறீங்கன்னா நீங்க என்ன இழுச்சவா முட்டா நீங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க போடுற வீடியோ எல்லாம் இருக்கு. அது சரி, உங்களை குறை சொல்ல முடியாது, வியூவர்ஸ் தான் குறை சொல்லணும். அவங்க தானே நீங்க என்ன வீடியோஸ் போட்டாலும் பாக்குறாங்க. ஒன்னத்தாலே ஃபர்ஸ்ட் திட்டணும். எனக்கு அந்த சப்ஸ்கிரைபர் பண்ண கமெண்ட்லயே சொன்னாங்க ஓவர் ஆக்டிங் பண்றாங்க அப்படின்னு. எனக்கு வந்து அது அப்ப புரியல. அந்த வீடியோ ஃபுல்லாமே பார்த்தேன், எனக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. இதுல வந்துட்டு சில பேர் மட்டும் கொடுக்கலாம் அவங்க வீடியோ, அவங்க எப்படி வேணா பேசுவாங்க அப்படின்னு. லூசு பையிலே உனக்கு இரிட்டேட் ஆகலனாலும் எல்லாருக்குமே இரிட்டேட் ஆகுது. இல்ல போய் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இப்படிதான் இருக்கு. ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்க, இந்த மாதிரி குழந்தை மாதிரி பேசாதீங்க. உண்மையாலுமே சொல்றேன், இதுல என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா எங்களுக்கே இது இன்னைக்கு ஒரு டூர் தான். ஆமா, அவங்க ஃப்ரிட்ஜ்ல என்ன வச்சிருக்கோம்னு அவங்களுக்கே தெரியல. என்னடா இது புது உருட்டா இருக்கு. ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு. நீங்க உங்க ஃப்ரிட்ஜ் தானே காமிக்கிறீங்க, பக்கத்து வீட்டு ஃப்ரிட்ஜ் ஒண்ணு காமிக்கலையே. அடுத்தவங்க ஃப்ரிட்ஜ காமிக்கிறது மாதிரியே உள்ள என்ன இருக்குது அது வந்து எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி புது வகையான ஒரு உருட்டா உருட்டுறீங்க. நம்ம வியூவர்ஸ் வந்து சேனல்ல கேட்டாங்க ஃப்ரிட்ஜ் டூர் பண்ணுங்க, அப்புறம் ஹோம் டூர் பண்ணுங்க, கிச்சன் டூர் பண்ணுங்க கேக்குறதுனால ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் டூர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் இதுக்கெல்லாம் நீதானே காரணம். உங்களை தானே ஃபர்ஸ்ட் அடிக்கணும். அப்போ தெரியாது கமெண்ட்ஸ்ல காரிடார் டூர் பண்ணுங்கலாம் சொல்லிருக்காங்க. காரிடோர் டூரா? எது காரிடார் டூரா? எங்க ஃப்ரிட்ஜ்ல கூட நேத்து வச்ச குழம்பு, கெட்டு போன மாவு, இல்ல கெட்டு போன ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி கூட வியூஸ் வாங்கிடலாம். ஆனா காரிடார்ல என்னங்க காமிப்பீங்க? டூரா? எஸ். அப்ப வண்டியில போறோமோ சைக்கிள்ல போறோமோ ஃளைட்ல போறோமோ? அதான் ஃப்ரிட்ஜ் டூர். ஃப்ரிட்ஜ் டூர்னா லவ் கிடையாது நமக்குள்ள. எங்களோட ஃப்ரிட்ஜ். குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் டூர்ல இரிட்டேட் ஆகுறதே ஆலியாவோட வாய்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு மனசுல குழந்தை நினைப்பு. நீங்க வந்துட்டு கீழே கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தாவே தெரியும், ஏகப்பட்ட பேர் இப்படிதான் கமெண்ட் பண்ணிருக்காங்க. ப்ளீஸ் நார்மல் வாய்ஸ்ல பேசுங்க, ப்ளீஸ் நார்மல் வாய்ஸ்ல பேசுங்க. ஆனா கண்டிப்பா அதை அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க. டூரா? எஸ். அப்ப வண்டியில போறோமோ சைக்கிள்ல போறோமோ? ஃப்ரிட்ஜ் டூர். ஃப்ரிட்ஜ் டூர்னா லவ் கிடையாது எங்களோட ஃப்ரிட்ஜ். ஹவுஸ் மில்க் இருக்குல்ல, இதுல டீ, காஃபி, மில்க் ஷேக் செஞ்சு பாருங்க. மத்த இதுல வச்சு செஞ்சு பாருங்க. இதுல டேஸ்ட் அதிகமாவே இருக்கும். பிகாஸ் இது திக் மில்க், ரொம்ப டேஸ்டி யம்மி மில்க்னால நிஜமாவே உங்களுக்கு டேஸ்ட் டிஃபரன்ஸ் தெரியும். இப்ப நீங்க கவனிச்சீங்கன்னா ஆலியா மனசாவா ஆலியா மனசாவோ ஏதோ ஒண்ணு அவங்களோட வாய்ஸ் வந்து இப்ப நார்மலா இருக்கும். ஏன்னு தெரியுமா? ஏன்னா இப்ப வந்துட்டு பாலை ப்ரோமோட் பண்றாங்க. சப்போஸ் இப்பயும் ஆலியா மனசா குழந்தை மாதிரி பண்ணாங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு கைஸ் இந்த பால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா கம்பெனிக்காரே பேமெண்ட் தர மாட்டான். அதனாலதான் அவங்களும் நார்மல் வாய்ஸ்ல பேசுறாங்க. திஸ் இஸ் பிசினஸ். மில்க் வந்து ப்ரோமோட் பண்றப்ப மட்டும் ஆலியாவுக்கு வாய்ஸ் நல்லா இருக்கு. ஆனா மத்த டைம்ல வாய் கோணுது. பாப்பு நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோர. ஈவன் நம்ம பாப்பா கூட பாப்பு இந்த பால்ல குடிச்சா ஃபாஸ்டா குடிச்சிடறோம். அடம்பிடிக்கல் கிடையாது. கம்பெனிக்காரனே நினைச்சிருப்பான், என்னடா நம்ம பால் நல்லா இருக்கு அப்படின்னு தானே சொல்ல சொன்னோம். இவங்க என்னன்னா குழந்தை இதை குடிச்சாதே வேமா குடிக்குது அப்படின்னு புதுசா என்னமோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு ஒரு கமெண்ட் பார்த்தேன், ராஜாராணி 2ல உங்களுக்கு நடிக்கவே தெரியல, எப்பவுமே பேதி போன மாதிரியே மூஞ்சிய வச்சிருக்கீங்க. ராஜாராணி 1ல நல்லா நடிச்சீங்க. இன்னொரு கமெண்ட், அக்கான்னா உங்களோட மேரேஜ் போட்டோ ஆல்பம் டூர் போடுங்க ப்ளீஸ்.
பேயில போவான் மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும். அப்புறம் வந்துட்டு இன்னும் கமெண்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருந்தோம்னா வாய்ஸ் தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் கமெண்ட் பண்ணாலும் அவங்க கண்டுக்க போறது கிடையாது, லைக் கூட போட மாட்டாங்க. சோ எதுக்குல டைம் வேஸ்ட் பண்றீங்க? அது மட்டும் இல்லாம வாய்ஸ் இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லியே ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் போலம்னா என்னல நியாயம்? பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடும். இல்ல நான் பால் சாப்பிடுப்பேன். வீடியோவோட கடைசிலேயே மில்க தான் காமிக்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட், மில்க் ஆடுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தீங்களா? அப்புறம் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன், ஆலியாக்கா நீங்க வந்து வித்தவுட் மேக்கப்லயும் கியூட்டா இருக்கீங்க. அப்புறம் வந்துட்டு ப்ரோவும் சூப்பரா செம்மையா இருக்காரு. அப்புறம் நீங்க சொல்ற மில்க் தான் நல்லா இருக்கும், நான் இனிமே அதையே குடிக்க போறேன். அப்புறம் நெக்ஸ்ட் பாத்ரூம் டூர் அப்படி இல்லைன்னா காரிடார் டூர் எல்லாம் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்துட்டு யாரோட மனதையும் புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட வீடியோ இல்ல. இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரோலா பாருங்க, அவ்வளவுதான். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணிட்டு ஆல்ல செட் பண்ணி வச்சீங்கன்னா நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பாய் பாய்.